ஃபைனலி போட்டில் ஏறியாச்சு. எங்கடா அந்த பில்லு பிள்ளைறோம். டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி தாங்க வாங்கணும். எவ்வளோ டிக்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ ஹெட்டுக்கு 100 ருபீஸு. நீங்கள் 2 பேர் சேர்ந்தாலும் 400 தான், 4 பேர் சேர்ந்தாலும் 400 தான். பரவாயில்ல. பிச்சாவரம் ஃபைன் ஃபாரஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலே நம்பர் 2, அதாவது உலகத்திலே 2வது பெரிய சதுப்பு நில காடு. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது 1 கிலோமீட்டர் சுற்றி காமிப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. அது ஒரு மார்க் பாயிண்ட் இருக்குமா, அது வரைக்கும் கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு நம்மளை அப்படியே கூட்டிகிட்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதிலே வந்து 2 இருக்குது, மிஷின் போட்டிருக்கு, மேனுவல் போட்டிருக்கு. நம்ம வந்து இப்போ எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேனுவல் போட்டு. அது வந்து 4 பேர் சேர்ந்தாலும் 400, 2 பேர் இருந்தாலும் 200, 400 தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் போட்டில் ஏறியிருக்கேன். ஃபீலிங் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. ரொம்ப கஷ்டம் திருப்பு போகிறது. சவாரி அது வேறு மாதிரி இருக்குது. ஃபைன் ஃபாரஸ்ட்டு உள்ளே போய் பாருங்கள் எப்படி இருக்குது. நாங்கள் நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த என்ன தீவு? ஃபைன் ஃபாரஸ்ட், சாரி சதுப்பு நில காடு. நான் சதுப்பு நில காடுன்னா என்ன நினச்சேன்னா, பெருசு பெருசாக மரம் பெருசு பெருசாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். சதுப்பு நில காடுன்னா இப்படி தானா? நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருக்கோம், 1-2 வீடியோவில். நல்லா இருக்குது பாருங்கள், பீஸ்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது. இதுக்கெல்லாம் காசு கொடுத்தா பார்த்தாதுங்க, இந்த அனுபவத்துக்கெலாம் நேரில் வரணுங்க ஜம்முன்னு சுற்றுறதுக்கு. அவங்கள நம்ம எடுக்கணும். அது குட்டி தீவு ஒன்று தெரியுது பாரு, க்ளோஸ்அப்பில் பாருங்கள் ஃபைன் ஃபாரஸ்ட்டு. ஆனால் இதில் ஏதோ ஒரு செடி வந்து கண்ணில் பட்டா எரியும், பால் போயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது எது? தில்லை மரம். தில்லை மரமா? அது எங்கண்ணா இருக்குது? இதான மரமா? இதான் மேங்க்ரோ. ஓகே, சும்மா மரம் தானே? மரம் தான். அதாங்க மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுதாங்க அந்த மேங்க்ரோவ் பிளான்ட். இது வந்து எங்கே வளருதுன்னு பார்த்தீங்கன்னா, நன்னீரும் உப்பு நீரும் சேர்ந்து ஒரு இடத்துல உருவான காடு இது. அதாவது உப்பு தண்ணி இருக்கும், நல்ல தண்ணி இருக்கும். அந்த கலக்கிற இடத்துல இந்த வந்து மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுன்றது உருவாகிருக்கு. அதனோட பிளான்ட் ஸ்ட்ரக்சரே இப்படி தான் பாருங்கள். வேர் வந்து கீழே இருக்குது, மேலே வந்து க்ரீனிஷாக, இலையெல்லாம் வெளில வந்து வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து டிஸ்கவரி சேனலில் பார்த்துருக்கேங்க நான். இந்த நீர் நாயின்றது அந்த வேர் மேலெலாம் ஏறி நின்று ரெஸ்ட் எடுக்கும். அது சம்டைம்ஸ் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம டிஸ்கவரி சேனலில் மேன் வெர்சஸ் வைல்டில் நம்ம பேர் கிரில்ஸ் வந்து அடித்து சாப்பிடுவார் இல்லையா, இங்கே தங்கி இங்கே கூடாரம் போட்டு தங்குவார். அப்போ பார்த்தது இப்போ நம்ம நேர்லேயே பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே இப்படி ஒரு இடமா, இதுவும் பாண்டிச்சேரி நியர், ரொம்ப பெருமையாக இருக்குங்க தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்கிறது. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து சுற்றி பாருங்கள். வேலையை அது மேலெல்லாம் கையில் வைக்காத வேணாம். நல்லா இருக்கு. ஆனால் இந்த மாதிரி எத்தனை கட்டிங்ஸ் இருக்கும்? 4448 வாய்க்கா. அதில் நம்ம 3 கிலோமீட்டர் போவோம் சுற்றிட்டு போய் வேறு வழியில் வந்து இறங்கும். 1 கிலோமீட்டர் எங்கள் மார்க் இருக்குது, அது வரைக்கும் போகும். சரிதான் சரிதாண்ணா. 4448 கட்டிங்ஸ்னால் அதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டான உங்களை மாதிரி ஆளுங்க தானே கரெக்டாக போய்ட்டு வர முடியல? இல்லை, நம்மளாம் வந்து ஓட்டினா எங்கன்னா போய் விட்டு எங்கன்னா நின்று கிடக்க வேண்டியது. ஆமாம், எல்லாம் வழி தெரியாத வெளில போயிடுவாங்க. இங்கெல்லாம் ஆழம் கம்மியாக இருக்குமா? ஆழம் கம்மியாக தான் இருக்கும். வேறெல்லாம் அப்படியே பார்த்தா அழகா இருக்கும். இதெல்லாம் எடுத்து அங்கே அடிக்குது வேற மாதிரி இருக்கும். வெயில் வந்துச்சு. ஆனால் அப்படியே நல்ல அதுக்கு எது நீ நல்லா இருக்குது வேற லெவலாக. முன்னாடி கேமரா வச்சுருங்க, நம்ம எல்லாரும் ஃப்ரண்ட் கேமரா ஆழம் வேறு மாதிரி. எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். நீங்கள் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸ்ட்ரெஸ்ஸு, மன கஷ்டம் எதுவாக இருந்தாலும் இங்கே வந்தால் கொஞ்சம் பெஸ்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சச் a great place. மாறு கொடுத்துருவாங்க. RLன்னு இருக்குது அதுவாண்ணா? ஓகே, இது வரைக்கும் இருந்தாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்லாம் உள்ளார போகும். அப்படிங்களா? இதுக்குள்ளே ஷூட்டிங் ஸ்பாட் கூட இருக்கா? தேடம், துப்புரி வளம் படம் தேடம்.
தசாவதாரம் துப்பறிவாளனா? அதுக்கெல்லாம் போகிறதுக்குலாம் எக்ஸ்ட்ரா பைசாவாண்ணா? ஆமாங்க. ஆ எந்தெந்த இடம்னு காமிச்சுன்னா அப்படி போனால் ஒரு 3 கிலோமீட்டர் சுற்றி அப்படி வந்து இறங்கும். சரி தானே. அப்படி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்குலாம் நம்மள்ட்ட எவ்வளோ நான் பைசா வந்து பர்ச்சேஸ் வாங்குவோம்? 500 ஆகும். 500 ஒரு ஆளுக்கு. ஒரு ஆளுக்கு மொத்தத்துக்கு. சரி தான். எக்ஸ்ட்ரா ஒரு 100 பே பண்ணணுமா? ம். 400. வாவ், பாருங்க. ஐயோ ஐயோ, இவ்வளோ க்ளோஸாக வரும்னு நினைக்கவே இல்லை. இங்கே பாருங்களா. பயமா இருக்கு. போட்டோ செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க கிளைமேட்டு. என்னங்க இவ்வளோ நாளாக இங்கே வராமல் போயிட்டோமே. மக்களே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நண்டு, இது என்ன நண்டுன்னு தெரியுதா? இது நன்னீர் நண்டுன்னு நினைக்கிறேன். இது வந்து கடல் நண்டா இல்லை உப்பு நண்டா இல்லை நன்னீர் நண்டான்னு தெரியல. நல்லா இருக்குது டிஃப்ரெண்ட்டாக. தெரியுதா? பாருங்க, ஆழமே அவ்வளோதானா, கொஞ்சம் வச்சுக்காம. அதனால தான்மா அதான் இருக்குது. இல்லைன்னா தண்ணி மொத்த ஆழமே என்ன ஒரு 2 மீட்டர் இருக்கும், அவ்வளோதானா? 2 மீட்டர் தான் இருக்கும். ஆ, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுனாமிலாம் வராதுல்ல? சுனாமி அப்புறம் இந்த புயல் இல்லைப்பா, இந்த மரத்தோட ஸ்பெஷலாக வந்து அதுதானா? சுனாமியாலே தடுக்கக்கூடிய காடு. ஆ, சுனாமி வராது. ம், ஓகே. அதுதான்மா நம்ம பைன் ஃபாரஸ்ட்டு, தமிழ்நாட்டில் இருக்கிற ஃபாரஸ்ட்டு இதுதான் ஸ்பெஷலு. அதனால தாங்க பார்த்து வெள்ளைக்காரங்களாம் நம்ம நாட்டோட போர் தொடுத்துன்னு வந்து நமக்கு வேணும்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க. சும்மா அங்கே பாருங்கள் 2 ரோடு பிரியுதா? அப்படியே நேராக போனால் வந்து நம்ம வீட்டுக்கு போயிடலாம், லெஃப்டில் போனால் போட்டுக்கு போயிடலாம். இப்போ திரும்பி போகிறது திரும்ப இது ஒரு வேலை வழி, அந்த வழியாக தான். இது ஒரு புதுசாக இருக்கும். ம், இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னு சொல்கிறாங்கப்பா. என்ன ரீசன்னா, கொள்ளிடம் ஆற்றுல வந்து தண்ணி அதிகமாக வந்துடுச்சு, அதனால தண்ணி அதிகமாகிடுச்சு. ஆனால் நீங்கள் எத்தனை வருஷமா நான் அதில் ஒர்க் பண்ணுறீங்க? 7 வருஷமா. உங்களுக்குலாம் பர் டே சேலரி? ஒரு ட்ரிப்புக்கு 80 ரூபா. ஆ, ம், கஷ்டப்பட்டு கல்லுங்க. நம்ம நீர் நாயை பார்க்கலான்னு நினச்சேங்க. அது நமக்கு தரிசனம் தர மறுத்து விட்டது. எங்கே இருக்குன்னு தெரில. யார் கண்ணு காட்சி தெரிஞ்சுதுன்னா சொல்லுங்கள். அங்கெல்லாம் பயம் தெரியல, இந்த தண்ணிட்டு வந்தது பயமா இருக்கு. ஆமாம், இங்கே ஆழம்ல, ஆழம் தண்ணி வேற மூவிலே இருக்கு. நாங்கள் மட்டும் எங்கள் ஒசூரில் போனது இந்த மாதிரி தான். இந்த மாதிரி போட் இல்லை, இது ரப்பரில் இருக்குல்ல ப்ரோ, அது தனி ஊரில் போவாங்கல்ல. ஆமாம் ஆமாம், அந்த இதில் எப்படி இருக்கு? இங்கே பஸ்ஸெலாம் வருது போலங்க. இப்போது நம்ம வந்து போட்டிங்கோட எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணோம், இப்போ அங்கேயே வந்தாச்சு. அண்ணா வந்து நம்மளை சேஃபாக கூப்பிட்டு வந்துட்டார். இவருக்கு ஒரு பெரிய தேங்க்ஸாக சொல்லிக்கலாம். இதுலேயும் வந்து மிஷின் போட்டிங்க்கு நிறைய கொஞ்சம் லென்த்தாக கூட்டின்னு போவாங்க போல் இருக்குப்பா. பாருங்கள், இது நெருக்கு ஃபுல்லாக வழி தானே. அதை பாருங்கள், அது மிஷின் போட்டு, அதுக்கு அந்தாண்டு இருக்கிறது மேனுவல் போட். நம்ம வந்து பிச்சாவரம் பைன் ஃபாரஸ்ட்டோட ட்ரிப்புக்கு எண்டிங்க வந்தாச்சு. இன்னும் என்னென்ன இருக்குதுன்னு தெரில. போகிற வழியில் அப்படியே எல்லாத்தையும் என்னென்ன இருக்குதுன்னு சுற்றி பார்ப்போம். ஓகே, அந்த ட்ரிப்பு செம்மையாக இருந்துச்சு. உள்ளே போயிட்டு வந்தது கண்டிப்பாக வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ட்ரிப்பு. வந்தது வந்து வேஸ்ட்டாக போகல. 150 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு ஒரு சரியான மெமரிஸ்ன்னு கூட சொல்லலாம். இப்போ பாருங்கள், மிஷின் போட்டு இந்த போட்டுக்கு வந்து 1200 போகிறதுக்கு. சரி, நம்ம நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் டைம் போவோம். அது நமக்கு துடுப்பு போட்டில் போகிறது தான் கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு தோணுச்சு. அதனால தான் நம்ம இதில் வந்தாச்சு. பட் ஓகே, சந்திப்போம். பாருங்கள், நம்ம உள்ளே போயிட்டு வந்தோமே அந்த இடத்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. என்னப்பா இப்படி இருக்குது? வெளியில் பார்க்குறதுக்கு க்ரீனிஷாக இருக்குது, உள்ளே போனோன்னே எல்லாம் பாரு மஞ்சளாக இருக்குது. இதில் மொத்தம் 4444 கட்டிங்ஸ், தட் மீன்ஸ் ரூட் இருக்கான். அதுக்கப்புறம் இதனோட பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4000 ஏக்கருக்கு மேலே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னா எப்படியும் நமக்கு டைம் பத்தாது. ஆனால் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. இதோருக்கு பாருங்கள், அதுக்கு பக்கத்துலேயே பீச்சுக்கு பக்கத்துலேயே நன்னீரும் சால்ட் வாட்டரும் கலக்கிற இடம் வந்து இது. இங்கே வந்து மீன் குஞ்சுங்கள்லாம் வந்து உற்பத்தி ஆகிற இடம்னு கூட சொல்கிறாங்க. பாருங்கள், இங்கே போதுங்களா, அந்த பக்கம் ஒரு வே இருக்குது போல இருக்குது. இங்கே வந்து மேலே வந்து நின்று வியூவை பார்க்குறது வந்து 10 நிமிஷத்துக்கு 5 ரூபான்னு நினைக்கிறேங்க ஒரு ஆளுக்கு. இதுவும் நல்லா ஒர்த்து தான். பட் மிஷின் போட்டிங் எந்தளவுக்கு நல்லாயிருக்கும்னு தெரில. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் மிஷின் போட்டிங் வரலாம். இன்னும் நம்ம பசங்கள்லாம் கூப்பிட்டு வர வேண்டியிருக்கு. ஏன்னா நிறைய பேர் கூப்பிட்டு வரலாம், நாங்கள் மட்டும் சரி வீடியோ கொடுக்கணுன்றதுக்காக வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்கேன். ஃபைனலி பிச்சாவரம் வந்து கிளம்பியாச்சு. பாய் பிச்சாவரம். நைஸ் டு மெமரிஸ். எல்லாமே வந்து கலெக்ட் ஆச்சு, நல்ல மெமரிஸ்லாம். இங்கிலீஷ் அப்போ அரைக்குறையாக தான் பேசுவான். இது நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களாம் தயவு செஞ்சு உனக்கு இங்கிலீஷ்லேயே தெரிலன்னு கமெண்ட் பண்ணுறதுங்க. சாப்பிட்டாச்சுண்ணா, உங்கள் அக்கறையோட சாப்பிட்டாச்சான்னு கேட்டார் அந்த அண்ணன். இல்லை பார்ட்னர், அவர் ஹோட்டல் வச்சுருக்காரு. அது எனக்கு தெரியும். அட்லீஸ்ட் அந்த ஹோட்டலை டெவலப் பண்ணுறதுக்காச்சும் அவர் கேட்குறாருல நம்மளை சாப்பிட்டீங்களாண்ணே. அது கூட யார் கேட்பா அந்த காலத்தில்? இல்லை இங்கேயே சாப்பிடுமா? பார்த்தீங்கன்னா பிச்சாவரத்துலேருந்து வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிச்சாவரத்துலேருந்து நேராக வடலூர் பண்ருட்டி அந்த ரோடு போகிறோம். அந்த ரூட் போனால் கொஞ்சம் ஷார்ட்டு அப்படின்னு காமிச்சிது. அதனால் வில்லேஜ் ரோட்டை ரசிச்சுக்கிட்டே போகிறோம். இங்கே பாருங்களேன் எப்படி பச்சை பசேல்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது இந்த காவிரி படுகை நிலம்னா அது வேறு மாதிரிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிச்சாவரம் வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி இன்னும் சப்ஸ்கிரைபர் அதிகமாக்கிங்க. பரவாயில்ல, போன வீடியோக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. தொடர்ந்து இந்தமாதிரி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு நல்லா பாருங்கள். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ எங்கே போகலாம், நெக்ஸ்ட் எங்கே ரைடு போகலான்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச இடத்தெல்லாம் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம்.